1990ஆம் ஆண்டு இந்த ஏரியிலே குடிசை மாற்று வாரியத்தில் வருவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அன்றைக்கு மக்களுடைய உறுதுணையோடு போராட்டம் நடைபெற்றது. அந்த திட்டம் கைவிடப்பட்டது. 2001ஆம் ஆண்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சர் ஆனதற்கு பிறகு 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே ஏரியை சுற்றி இருக்கக்கூடிய 3 பக்க கரைகள் சீரமைக்கப்பட்டன. பல்வேறு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கைகளை ஏற்று, பல்வேறு நலச்சங்கங்களுடைய நிர்வாகிகளின் கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு சட்டப்பேரவையிலே 110 விதியின் கீழ் சிட்லப்பாக்கம் ஏரியை மேம்படுத்துவதற்காக 25 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதற்கு பிறகு பணிகளும் துவக்கப்பட்டன. 50% பணிகள் நிறைவடைய கூடிய சூழ்நிலையிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. கடந்த 2 ஆண்டு காலமாக விடியா திமுக அரசு மெத்தனமாக இருந்தது. பணிகள் முடக்கப்பட்டன. பல்வேறு ஆர்ப்பாட்டங்களின் வாயிலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்த போராட்டத்தின் விளைவாக இந்த பணி மீண்டும் துவக்கப்பட்டன. ஆனால் கடந்த 2-3 மாதங்களாக நத்தை வேகத்திலே தான் இந்த பணிகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. ஏரியை பராமரிக்கக்கூடிய பணியிலே பொதுப்பணித்துறை தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை. ஏரியிலே இன்றைக்கு ஆகாய தாமரை வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. பல்வேறு தேவையில்லாத செடிகள் கொடிகள் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே செவி சாய்க்காத அதிகாரிகளை கண்டித்து, கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய இந்த அரசினை கண்டித்து செம்பாக்கம் சிட்லப்பாக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்றைக்கு கழக பொறுப்பாளர்கள் இந்த பணியினை மேற்கொண்டிருக்கிறார்கள். கடந்த 2 நாட்களாக இந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு வார காலத்தில் இந்த ஏரியிலே மண்டி கிடக்கக்கூடிய கொடிகள் செடிகள் எல்லாம் அகற்றப்படும் என்பதனை இந்த நேரத்தில்